Hi friends, welcome to another video. இந்த வீடியோல நம்ம எங்க இருக்கோம்னு வந்து பார்த்தோம்னா ஆஸ்திரேலியால இருக்க RAM ஷோரூமுக்கு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த காரை நம்ம ரிவ்யூ பண்ணியாச்சு. அதாவது 1500 ரிவ்யூ பண்ணியாச்சு. அண்ட் இப்போ வந்து பார்த்தோம்னா நம்மகிட்ட 2500 இருக்கு. எஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிராண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மீடியம் ரேஞ்ச் கார். 1500ங்கிறது வந்து என்ட்ரி லெவல், 2500 அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா 3500 இருக்கு. பட் இது வந்து ஒரு மீடியம் கார் தான். பட் இந்த காரோட லுக்ஸ் மட்டும் பாருங்களேன். ஃப்ரண்ட்லேருந்து வரேன் எப்போ போல். ஃப்ரண்ட் லுக்ஸ் பாருங்களேன். இந்த காரெல்லாம் பக்கத்தில் வந்துச்சுனாலே போதும் எல்லா சைடில் போயிடுவாங்க. அந்தளவுக்கு மேசிவான லுக்குங்க. கிரில்லு மட்டும் பாருங்கள், ரொம்ப பெருசு. நான் வந்து இப்போ வைட் ஆங்கிள் லென்ஸில் வச்சுருக்கேன். இதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா காரோட கிரில் வந்து ரொம்ப மேசிவாக இருக்குது. அண்ட் இங்கே வந்து போல்டாக RAM பேட்ஜிங் அண்ட் கீழே வந்து கேமராக்கான பிளேஸ்மெண்ட் இருக்குது. அண்ட் ஃப்ரண்ட் பார்க்கிங் சென்சார்ஸ் கொடுத்துருக்காங்க. டவுஹுக்கு வந்து 2 இருக்குது. பிகாஸ் இந்த காரோட வெயிட்டுக்கெல்லாம் நீங்கள் ஒரு சைடு வச்சு இழுத்தா பத்தாது, 2 இருக்குது. அண்டு ஃபாக் லேம்ப்ஸ் கீழே இருக்குது. பார்க்கிங் சென்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சைட்லேயுமே இருக்குது. இந்த காரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் பார்க்கிங் ஃபங்க்ஷனும் இருக்குது. ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ஹெட்லைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்இடிஸ் அண்ட் கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இண்டிகேட்டருக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் இருக்குது. அண்ட் இந்த காரோட இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி டியூட்டி டீசல் இன்ஜின். அண்ட் இந்த இன்ஜின் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 1152 Nm ஆஃப் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. எஸ் 1000க்கு மேலே 1152 Nm ஆஃப் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. அந்த இந்த காரோட டவிங் கெப்பாசிட்டி மட்டுமே வந்து மோர் தென் 8 tonsங்க. எஸ் இந்த மாதிரி கேரவன்ஸ் எல்லாம் இங்கே ஆஸ்திரேலியா ரொம்பவே ஃபேமஸ். பிகாஸ் ஒரு வீட்டுக்கு ஒரு கார் இருக்குது அப்படின்னா ஒரு கேரவன், அதுக்கப்புறம் ஒரு போட்டுமே வச்சுருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீக்கெண்ட் ஆயிடுச்சுன்னா இது மாதிரி யூட்ஸ் தாங்க எடுத்துகிட்டு டவ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இங்கே ஹோட்டல்ஸ் எல்லாம் தங்கவே மாட்டாங்க. மேக்ஸிமம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிக்கப், அதுக்கப்புறம் ஒரு கேரவன் கழட்டி இழுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். பிகாஸ் இதோட டவிங் கெப்பாசிட்டி வந்து 8 tonsங்க. வா. அண்ட் இங்கே ஃப்ரண்ட் டயர் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 275, 70 or 18 அண்ட் சைட் ப்ரொஃபைல்ஸ் வந்து ரொம்ப மேசிவாக இருக்குது. அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ரைட் குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சஸ்பென்ஸ் வந்து பாருங்களேன், கொஞ்சம் வித்தியாசமாக கொடுத்துருப்பாங்க. பிகாஸ் பேட் ரோட்ஸில் போனீங்களாலும் சரி, இருக்கல ரோடே இல்லாத இடத்துல போனீங்களாலும் சரி, கார் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், ஸ்டேபிளாகவும் இருக்குது. அதுக்கு சஸ்பென்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டர்போ டீசல் அப்படிங்கான பேட்ஜிங், RAM அப்படிங்கான பேட்ஜிங் இருக்குது. சைட் ஃபுட் ஸ்டெப், எஸ் சைட் ஃபுட் ஸ்டெப்பே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டாக தான் இருக்குது. இல்லை இந்த ஃபுட் ஸ்டெப் மட்டும் இல்லை அப்படின்னா நீங்கள் உள்ளே ஏறி போகிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இது ரொம்ப முக்கியம். அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மிரர்லேருந்து ஒரு லைட்ஸ் வந்து ப்ரொஜெக்ட் ஆகும் பாருங்களேன். டோர் ஓப்பன் பண்ணிங்கன்னா லைட்ஸ் ப்ரொஜெக்ட் ஆகுது. அண்ட் இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டுக்கான ஆப்ஷன் இருக்குது, நீங்கள் உள்ளே ஆன் பண்ணிக்கலாம். அண்ட் மிரர்ஸ் பாருங்கள் எவ்வளோ மேசிவாக இருக்குது அப்படிங்கிறத. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சைடு கேமராக்கான பிளேஸ்மெண்ட் இருக்குது. மிரர்ஸ் வந்து ஏன் இவ்வளோ பெருசாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இது மாதிரி கேரவன் வந்து டவ் பண்ணிட்டு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பின்னாடி இருக்க விசிபிலிட்டி வந்து மறைக்கும். ஸோ இது வந்து வைடாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு டவ் பண்ணிட்டு போகிறப்ப பின்னாடி என்ன வருது அப்படிங்கிறது ஈஸியாக பார்க்க முடியும். அதுக்காக தான். சைட் ப்ரொஃபைல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப மேசிவ் தாங்க. சைடில் காருக்கெல்லாம் அவ்வளோவா காமிக்க முடியல. அண்ட் சைடில் லென்த்து மட்டும் பாருங்களேன், ரொம்ப மேசிவான லென்த்து. 1500 பெருசு தான். பட் இது அதோட கம்பேர் பண்ணுறப்ப ரொம்ப மேசிவாக இருக்குது. அண்ட் ரியர் டயர் சைஸ் சேம் ஃப்ரண்ட் டயர் சைஸ் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ஆல் டெரன் டயர்ஸில் வருது. நீங்கள் வந்து மட் டெரன், ஹைவே டெரன் எது வேணால் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம் ஆப்ஷனலாக. அண்ட் ரியர் சஸ்பென்ஷன் வந்து பாருங்களேன், பின்னாடி சஸ்பென்ஷன் ட்ராவல் தாங்க, ரொம்ப மேசிவான சஸ்பென்ஷன் ட்ராவல். அண்ட் முக்கியமாக இது வந்து 2500 அப்படிங்கிறனால உங்களுக்கு லோகோ வந்து கொஞ்சம் வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க, அதாவது டாஜோட லோகோ. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டீசல் டேங்க்கான பிளேஸ்மெண்ட் இருக்குது. யா டீசல். அண்ட் இது வந்து டீசல் அப்படிங்கிறனால ஆட் ப்ளூ டேங்க் வந்துடுது. அண்ட் இந்த காரில் வந்து பார்த்தீங்கன்னா லோடிங் லிப் வந்து இங்கே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மேசிவ் தாங்க. அது போக வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு சைட்லேயுமே ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்குது. இந்த சைட்லையும் கொடுத்துருக்காங்க, இந்த சைட்லையுமே கொடுத்துருக்காங்க. எஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக இருக்கும். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக இருக்கும். அண்ட் 4x4 அண்ட் எக்ஸாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கீழே இருக்குமே, அங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் எவ்வளோ பெரிய எக்ஸாஸ்ட் அப்படிங்கிறது. அண்ட் ஸ்பேரில் வந்து பார்த்தோம்னா கீழே கொடுத்துருக்காங்க. அஃப்கோர்ஸ் அலாய் இல்லை. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 வீல் டிரைவ்ஸ்க்கான டிஃப்ளாக்ஸ் ஓப்பட்டது இருக்குதுங்க. வா. நெக்ஸ்ட் நம்ம ரியர் சீட்ஸ்க்கு உள்ளே போய் ஸ்பேஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஃபுட் ஸ்டெப் இருக்கனால உள்ளே போகிறது ரொம்ப ஈஸிங்க, இல்லைனாலும் ரொம்ப கஷ்டம் சொல்லப்போனால். வா, ஆல்ரெடி கிளைம் பண்ணி போகிற மாதிரி தாங்க இருக்குது. ஃபுட் ஸ்டெப் இருக்குது, இருந்தாலும் நான் கிளைம் பண்ணி தான் மேலே வர மாதிரி இருக்குது. அண்ட் ரியர் சீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்ரைட்டாக தான் கொடுத்துருக்காங்க. பட் ஸ்பேஸ் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 ஹெட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க, 3மே அட்ஜஸ்டபிள். அண்ட் சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ரெஸ்ட் எல்லாம் கப் ஹோல்டருக்கான பிளேஸ்மெண்ட் இருக்குது. அண்ட் இதை நீங்கள் மடக்கி விட்டுக்கலாம். 1500 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்டரில் ஆம்ரெஸ்ட் வரல. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஹூக்ஸ் இருக்குது. யா
லைட்டுக்கான பிளேஸ்மெண்ட், ஸ்பீக்கருக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் வருது. அண்ட் ஃப்ரண்ட் சீட்ஸ்க்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கொள்ள கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஹம் இருக்குது. 1500 உங்களுக்கு ஃப்ளாட்டாக இருந்திருக்கும், இதில் வந்து லைட்டாக ஹம் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரியலில் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி வந்து கீழே கொடுத்துருக்காங்க. அண்டு 2 டைப் சி 2 டைப் ஏ சார்ஜிங் சாக்கெட்ஸ் இருக்குது. எஸ், இதில் வந்து பார்த்தோம்னா ஹீட்டட் சீட் ஆப்ஷன் இல்லை. 1500 உங்களுக்கு ரியரில் ஹீட்டட் சீட் ஆப்ஷன் இருந்துச்சு. அண்ட் கப் ஹோல்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே கொடுத்துருக்காங்கன்னு ரியரில் எங்கே இருக்குது. அண்ட் ஃப்ரண்ட் டேஷ்போர்ட் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் சேம் அஸ் 1500, பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அனலாகில் இருக்குது, அதில் வந்து டிஜிட்டல். ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஃப்ரண்ட் சீட்ஸ்க்கு போய் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வா, இது இருக்கனால தாங்க, இல்லைனாலும் ரொம்ப கஷ்டம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 11 கண்ட்ரோல்ஸ், வுட் ஃபினிஷ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது, லெதர் ஃபினிஷ். யா, ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் பாருங்களேன், ஸ்பீக்கருக்கான பிளேஸ்மெண்ட், ஃப்ரண்ட் டோரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கசன்ஸுக்கான பிளேஸ்மெண்ட் இருக்குது. அண்ட் இங்கே லைட் ஆட்டோமேட்டிக்காக எரியுது. நான் லைட்டுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கான சுவிட்சஸ் எல்லாம் இங்கே தான் இருக்குது. எஸ், சுவிட்சஸ்க்கான கண்ட்ரோல்ஸ் எல்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. அண்ட் பவனுக்கான கண்ட்ரோல்ஸ், சைடு மேலுக்கான கண்ட்ரோல்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் டிரைவர் சீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் எலக்ட்ரிக் அட்ஜஸ்ட்மெண்ட். சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை குவாலிட்டி மெட்டீரியல்ஸ் தாங்க, லெதர் தான், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. அண்ட் கீழே வந்து பார்த்தோம்னா டெடிகேட்டட் டெட் பெடல் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து மேனுவல் பார்க்கிங் பிரேக் வருது, கீழே இருக்குது பார்த்தீங்களா, அதான் பார்க்கிங் பிரேக். அண்ட் பிரேக் ஆக்சலுக்கான பிளேஸ்மெண்ட்ஸ், ஹெட்லைட்டோட ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டான கண்ட்ரோல்ஸ், இன்ஜின் ஓப்பன் பண்ணுறதுக்கான லிவர் வந்து இங்கே இருக்குது. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்லைட்டுக்கான கண்ட்ரோல்ஸ். அதுக்கப்புறம் இது வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரோட பிரைட்னஸ் இன்க்ரீஸ் அண்ட் டிக்ரீஸ் பண்ணிக்கலாம், அதுக்கான கண்ட்ரோல்ஸ் இருக்குது. அண்ட் ஜாக் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது, நீங்கள் இதை புல் பண்ணி ஜாக் எடுத்துக்கலாம் வெளியே, பிகாஸ் இதில் வந்து பூட் இல்லை, அந்த ஸ்பேஸுமே இல்லை மேக்ஸிமம் வைக்கிறதுக்கு. ஸோ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உள்ளே போகிறதாங்க இது அதோட பெரிய கிளைம்பாக இருக்குது. நீங்கள் உள்ளே வந்தீங்க அப்படின்னா நீங்கள் தாங்க ரோடுக்கே கிங். நீங்கள் நம்ம ஊரில் வந்து ஸ்கார்பியோலாம் ட்ரைவ் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அப்போயே அதுவே ரொம்ப பெருசாக இருக்குது சொல்லப்போனால். நான் வந்து ரிவ்யூ பண்ணியிருப்பேன் ஸ்கார்பியோ ரிவ்யூலேயே. ஃபார்ச்சுனர் பக்கத்தில் போகும், ஃபார்ச்சுனர் வந்து சிறுசாக இருக்க மாதிரியே ஃபீல் ஆகும். பட் இந்த காரில் ட்ரைவ் பண்ணிட்டு பண்ணால் ஸ்கார்பியோ ஃபார்ச்சுனர் இந்த பேனட்டுக்கு தாங்க வரும், அந்தளவுக்கு ஹைட்டாக இருக்குது, ரொம்ப மேசிவான ஹைட்டில் இருக்குது. அண்ட் ஃப்ரண்ட் சீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சப்போர்ட்டிவ் அண்டு கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படிங்கிறத. சைடு ஏர் பேக்ஸ் அஃப்கோர்ஸ் வந்துடுது. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ஆம்ரெஸ்ட் மாதிரியே இருக்கா, அதான் இல்லை, பிகாஸ் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்குது, சார்ஜிங் சாக்கெட்ஸ் இருக்குது, எல்லாம் ஓகே. இப்போ வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா 5 பேருக்கு வரலாமா, எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் வந்து என்ன பண்ணுறது, மடியிலே குறைச்சிட்டு போக முடியும், ஒன்றும் இல்லை, இந்த மடக்கி விட்டிங்கன்னா போதும், இங்கே உட்காந்துக்கலாம். எஸ், ப்ராப்பராக சீட் பெல்ட்டுமே கொடுத்துருக்காங்க இங்கே உட்கார்றதுக்கு. எஸ், இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3+3 ஆப்ஷன்லேயும் வருது, அதுக்காக தான் இந்த ஸ்பேஸ். அண்டு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் எடுத்து விட்டு கப் ஹோல்டர்ஸ் பாருங்கள், 3 கப் ஹோல்டர்ஸ், ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இங்கே இருக்குது, சார்ஜிங் சாக்கெட்டும் இருக்குது. அண்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்ரெஸ்ட், அஃப்கோர்ஸ் அதில் இருந்த மாதிரியே தான், உள்ள லைட் இருக்குங்க. அண்ட் கீழே வந்து பார்த்தோம்னா இன்னும் ஒரு க்ளவ் பாக்ஸ் வருது. அண்டு அந்த சைட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா டோர் லாக் அண்ட் அன்லாக் பட்டன் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்தோம்னா லைட்டுக்கான கண்ட்ரோல்ஸ். அண்டு இது வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி இருக்கிற டெயிலை ஓப்பன் பண்ணிக்கலாம், அதுக்கான கண்ட்ரோல்ஸ். அண்ட் இது வந்து பார்த்தோம்னா இந்த பின்னாடி இருக்கிற கிளாஸை இங்கேருந்தே ஓப்பன் பண்ணிக்கலாம், அதுக்கான கண்ட்ரோல்ஸ் கொடுத்துருக்காங்க. சன்வைசர் எல்லாம் வித் மிரருக்கான பிளேஸ்மெண்ட், எல்லாம் வித் லைட்டுக்கான பிளேஸ்மெண்ட் இருக்குது. இங்கே வந்து பார்த்தோம்னா மைக்கான பிளேஸ்மெண்ட் இருக்குது. அண்ட் ஸ்டேரிங் வந்து பார்த்திங்கன்னா ஹோல்டு பண்ணி ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் ரோட் போகிறப்ப கியரை வந்து நீங்கள் லிமிட் பண்ணிக்கலாம், மைனஸ் பண்ணி, பிகாஸ் இந்த காரில் வந்து பேடல் ஷிஃப்டர்ஸ் இல்லை, அதனால நீங்கள் இதை வச்சு கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அடாஸ்க்கான கண்ட்ரோல்ஸ் வந்துடுது, அதாவது அடாப்டிவ் க்ரூஸ் கண்ட்ரோல் அதெல்லாம் வந்துடுது. லேன் கீப் அசிஸ்ட்டுக்கு, ரிவர்ஸ் பார்க்கிங் அசிஸ்ட் நிறையா இருக்குங்க இந்த காரை பொறுத்த வரைக்கும். அண்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா ட்ராக்ஷன் கண்ட்ரோல் பட்டன், ஹசார்ட், அதுக்கப்புறம் லைன் டிபார்ச்சர் வார்னிங், அதுக்கான இது இருக்குது. வெர்டிகல் ஸ்க்ரீன் வந்துடுதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2 சைட்லையுமே நீங்கள் டூயல் ஜோன் ஏசி வச்சுக்கலாம், அதாவது இங்கிட்ட ஒரு டெம்பரேச்சர் வச்சுக்கலாம். டூயல் ஜோன் ஏசி இந்த காரில் இருக்குது. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் பார்க்கிங் சென்சார், ரியர் பார்க்கிங் சென்சார்ஸ், டிபிஎஃப் மேபி டீசல் பர்டிகுலர் ஃபில்டர் நினைக்கிறாங்க, அதுக்கான கண்ட்ரோல்ஸ். இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வருது. எஸ், அதில் வந்து கண்டிப்பாக ஃபோன் வைக்கலாம், சார்ஜிங் சாக்கெட் இங்கே இருக்குது. 2 டைப் சி 2 டைப் ஏ அண்ட் ஒரு ஆக்ஸ் போர்ட் கொடுத்துருக்காங்க. ஒயர்லெஸ் சார்ஜிங் பேட் இந்த காரில் இருக்க மாதிரி தெரில, 1500 இருந்துச்சு. அது போக ஒரு சேஞ்சஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த காரில் இன்ஜின் ஸ்டாப் பட்டன் நீங்கள் வந்துடுது. அண்ட் முக்கியமாக 4 வீல் டிரைவ் கண்ட்ரோலில் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க 1500 கம்பேர் பண்ணுறப்ப. இதில் வந்து பார்த்தோன்னா 4 ஹை இருக்குது, 4 லோ இருக்குது, 2 வீல் டிரைவுமே கொடுத்துருக்காங்க. பட் அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 வீல் டிரைவ் ஆட்டோ ஆப்ஷன் இருந்துச்சு, இதில் வந்து ஆட்டோ ஆப்ஷன் எடுத்துட்டாங்க. ஏன் அப்படின்னு தெரியல, பிகாஸ் இது வந்து அதோட கொஞ்சம் ஹையர் வேரியன்ட் தான். மேபி அது வந்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷனாக கூட இருக்கலாம், அதனால் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் வந்துருக்கலாம், நாட் ஷூர்.
அந்த ஆட்டோ டிமிங் IRVM வந்துடுது, அடாஸ், அதுக்கப்புறம் ஆட்டோ வைப்பருக்கான கண்ட்ரோல்ஸ்லாம் வந்து, அதாவது சென்சார்ஸ், ரேடார்ஸ் எல்லாம் இங்கே வந்துடுதுங்க. அண்ட் ஸ்பீக்கர் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஆல்பைன் ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஹேர்மேன் கார்டன் கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து ஆல்பைன் ஸ்பீக்கர்ஸ் அண்ட் ரேம்க்கான பேட்சிங். அண்ட் இந்த லெதர் தாங்க சீட்டை விடவே இங்கே கம்ஃபர்டபுள், அதாவது சீட்டை விடவே இங்கே ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்குது. அண்ட் 12 volt சார்ஜிங் சாக்கெட் வந்துடுது. ஓ, கியர் நாபுங்க இது, நாட் ஷோ. எஸ், கியர் நாப் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. அண்டு இங்கே வந்து வைப்பர் அண்ட் இண்டிகேட்டருக்கான கண்ட்ரோல்ஸ் வந்து ஒரே இதில் இன்டெகிரேட் ஆகிருக்கு. பிகாஸ் ஹெட்லைட்டோ கண்ட்ரோல்ஸ் இங்கே இருக்குது அப்படிங்கிறனால இண்டிகேட்டர், அதுக்கப்புறம் வைப்பருக்கான கண்ட்ரோல்ஸ் அங்கே இன்டெகிரேட் பண்ணிட்டாங்க. பார்க்கிங் பிரேக் வந்து நீங்கள் என்கேஜ் பண்ணுறதுக்கு நீங்கள் இதை புல் பண்ணிக்கலாம். அண்ட் டிஸ்என்கேஜ் பண்ணுறதுக்கு இதை ப்ரெஸ் பண்ணால் போதும். எஸ், கொஞ்சம் யூனிக்காக தான் இருக்குது. இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வருது. பட் ஒயர்லெஸ் சார்ஜிங் பேட் இந்த காரில் இல்லை. அண்ட் இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா மேசிவாக ஹம்ப் இருக்குங்க. பிகாஸ் டிரான்ஸ்மிஷன் டனல் வந்து இங்கே தான் இருக்குது. பிகாஸ் இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஆஃப் ரோடில் கேப்பபிளான கார். 1150 Nm ஆஃப் டார்க்குங்க, எவ்வளோ பெருசு. அண்டு இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா அனலாக் இருக்குது. லெஃப்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்கோமீட்டர், ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடோமீட்டர் இருக்குது. உள்ளுக்குள்ள வந்து டீசல் டேங்க், அதாவது டீசல் லெவல் அண்ட் டெம்பரேச்சர் லெவல்லாம் இங்கே இருக்குது. சாவி வேறு இல்லை, பட் ஜஸ்ட் ஆன் பண்ணி பார்க்கலாம். எஸ், ரேம் அப்படிங்கிற ஸ்க்ரீன் வருது. சாஃப்ட் அப்டேட், ஓடிஜி அப்டேட்ஸ் வந்துடுதுங்க. மிரர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க, வெஹிக்கிள் கேமராஸ். பட் ரொம்ப ரெஸ்பான்சிவ் வந்து ஸ்லோவாக தான் இருக்குது. இவங்க டோர் சாத்திக்கிறேன். மிரரில் வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டட் ஃபங்க்ஷன் வந்துடுது. பிளைண்ட் ஸ்பாட் அசிஸ்ட்கான சென்சார்ஸும் வந்துடுது. யூஸ் பார்க்கலாம். ட்ரெய்லர் வியூ, வெஹிக்கிள், ஸ்டேரிங் ஆங்கிள் வந்துடுதுங்க. ஆஃப் ரோட் போகிறப்ப பிச் ரோல், ஆஃப் ரோட் கண்ட்ரோல்ஸ் தாங்க மேக்ஸிமம். ஃப்ரண்ட் சீட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்டட் சீட் இருக்குது, வென்டிலேட்டர் சீட்டுமே இருக்குது. ஸ்டேரிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்டட் ஃபங்க்ஷனுமே கொடுத்துருக்காங்க. எஸ், கண்ட்ரோல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருந்தே பண்ணிக்கலாம். எஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக அமெரிக்கன் மார்க்கெட்ஸில் பண்ண கார் அப்படிங்கிறனால ஸ்டேரிங்கான கண்ட்ரோல் அங்கே கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக ஸ்டேரிங் வந்து ரைட் சைடில் இருக்குது, பட் கண்ட்ரோல்ஸ் வந்து லெஃப்ட்டில் இருக்குது. பிகாஸ் இது வந்து US மார்க்கெட்டில் பண்ண கார், ஸோ அதுக்காக தான் இப்படி கொடுத்துருக்காங்க. ஆப்ஸ், கம்ஃபர்டபுள் நேவிகேஷன் கொஞ்சம் ஸ்லோ தாங்க. ஸ்க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ரெஸ்பான்சிவெல்லாம் இல்லை. ஹுண்டாய் கியாவோட கம்பேர் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்தளவுக்கு ரெஸ்பான்சிவெல்லாம் இல்லை.